அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். எதுக்காக வந்த பதிவுனா, நம்ம நல்லாவே இருந்துடக்கூடாதுன்னு சொல்லி நினைப்பாங்க தெரியுமா, அந்த கூட்டத்துக்காக தான் அந்த பதிவு. முன்னாடிலாம் நினைப்பேன், நம்ம சொந்தக்காரங்க தான் நம்மளை நம்ம எங்கேனே வளர்ந்துருவோம், நம்ம நல்லா இருந்துருவோம்னு சொல்லி ரொம்ப பொறாமப்படுறாங்களோன்னு நினைப்பேன். அது கிடையாது, தப்பா ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்னன்னா, நம்ம கூட பழகுறவங்க, நான் உனக்கு அக்கா மாதிரி இருப்பேன், நான் உனக்கு தங்கச்சி மாதிரி இருப்பேன், அப்படி இப்படிலாம் சொல்லி பழகுவாங்க. அவங்க தான் முதல் கேடு, நம்மளுக்கு அவங்க தான். என்னன்னா, நம்ம முன்னாடி போனோம், நம்மளுக்கு பின்னாடி அடுத்தவங்ககிட்ட புறம் பேசுவாங்க. புறம் பேசுவாங்கன்னாக்கி நம்மளை கெடுத்து பேசுறது, அந்த மாதிரி பேசுறாங்க. எதுக்கு இப்படி பேசுறீங்க? நேர்ல பேச வேண்டியதுதானே? நேருக்கு நேரம் பேச பழகுங்க. ஏங்க இப்படி பேசுறீங்க? நாங்க அவங்கள ஏதாவது வாழக்கூடாது, அவங்க இருக்கவே கூடாது, அவங்க வளர்ந்துடக்கூடாது நாங்க எது நினைக்கிறோமா? எதுவாக இருந்தாலும் நேர்ல பேசுங்க, நேர்ல கேளுங்க. தப்பறிட்ட நேர்ல பேச பழகுங்க, பின்னாடி போய் பேசாதீங்க. அது கோலத்தனம். பின்னாடி பேசக்கூடாது, நேர்ல பேசி பழகுங்க. என் கூட பழகினவங்களை மட்டும்தான் இந்த பதிவு.